ஷார்ட் வீடியோவில் அடுத்தபடியாக பார்க்குற வண்டி டாட்டா மான்சா சார். இந்த வண்டி அவுரா வேரியண்ட்டு. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். சடன் டைப்பு டீசல் வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் ரேர் தான். அவுட்லுக்கு பாருங்கள். TN23 வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி சார். நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க. ஃபோட்டோஸ் கேட்க ஷார்ட் வீடியோ ஒரு வீடியோலையும் ஷார்ட் வீடியோ போட்டுட்ருப்போம். ஃபோட்டோஸ் எல்லாமே இதில் பார்க்கலாம். நீங்கள் லெதர் சீட் கவரு, கம்பெனி செட்டு எல்லாமே வந்துடும். இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். பிராண்ட் நியூ கண்டிஷனில் எல்லாமே இருக்குது. வண்டி எடுத்திங்கன்னா எதுவுமே செலவு பண்ண வேண்டியதில்லை. ஆயில் சரி கூட ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க சார்.